ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கடாய் சமையல். கடாய் சமையலில் இன்றைக்கி நம்ம சளி இருமல்லாம் போக்குறதுக்கு ஒரு சூப்பரான கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கஷாயம் செய்கிறதுக்கு 4 ஓமவல்லி இலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக துளசி எடுத்துக்கோங்க. 2 கொத்து வேப்பிலை எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 3 கிராம்பு, ஒரு துண்டு சித்திரத்தை, ஒரு துண்டு சுக்கு, 2 அதிமதுரம், கொஞ்சமாக திப்பிலி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சுக்கு சித்திரத்தையை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அடுத்து பட்டை, கிராம்பு, திப்பிலி, அன்னாசிப்பூ எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இலைங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேப்பிலை, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் ஓமவல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 10 உலர்ந்த திராட்சையை இதோட சேர்த்துக்கலாம். திராட்சையை 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த திராட்சையில் உள்ளதெல்லாம் தண்ணியில் இறங்கும். அடுத்து இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓமவல்லி இலை இல்லைன்னா நீங்கள் ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரப்போ கொஞ்சமாக ஆடாதோட பொடியை சேர்த்துக்கலாம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஆடாதோட இலை கிடச்சிச்சின்னா அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வைங்க. ஒரு 1/2 மணி நேரம் இது லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து சுண்டி வரும்போது தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருளில் உள்ள சத்தெல்லாம் தண்ணியில் இறங்கும். இப்போ நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இதை வடிகட்டிட்டு குடிக்கலாம். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக பனங்கல்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் ஆறுனதும், அதாவது நம்மளுக்கு குடிக்க முடிகிற அளவுக்கு சூடு இருக்கிற பதத்தில் நம்ம அதை குடிக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் குடித்தா போதும். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. சளி, இருமல், தொண்டை புண் எல்லாத்தையும் சரியாக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்களோட ரெசிபிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.